ஹலோ, நான் உங்க ஈந்தி ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் தன்யன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா கொரட்டை. நிறைய பேர் உங்க வீட்லயோ இல்ல நீங்களோ கொரட்டை விட்டு நிறைய பேரை தொந்தரவு பண்ணிட்டு ஸ்லீப் அப்னியா அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷனோட முற்பகுதி தான் இந்த ஸ்னோரிங். ஸ்லீப் ஸ்டடி அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம பண்ணும்பொழுது இந்த ஸ்னோரிங்கான காரணத்தை நம்ம கண்டுபிடிச்சு அதை நம்ம டெஃபினட்டா நம்மளால ட்ரீட் பண்ண முடியும். ஸ்லீப் அப்னியா கரெக்ட் பண்ணக்கூடிய டிவைசஸ்லாம் வந்துருச்சு. அது எல்லாமே நம்மளால யூஸ் பண்ணி நம்மளால நல்லபடியான தூக்கத்தை நம்ம பெற முடியும். ஸ்லீப் பெட்டர் அண்ட் லிவ் பெட்டர்.